highest foreign exchange reserves countries in the world report 2025. The foreign exchange reserve is ஒரு weight data. It consists of foreign currency, gold and special drawing rate. ஒவ்வொரு கண்ட்ரிக்கு foreign exchange is very important to control inflation, stabilize local currency and to enter into foreign transaction. இந்த வேர்ல்டு லெவலில் பார்த்தோம்னா டோட்டல் ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் பார்த்தா $12.1 trillion இருக்குது. இதே கண்ட்ரிஸ் பார்த்தோம்னா டாப் 10 கண்ட்ரிஸ் பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ரேங்கில் சைனா, 10th ரேங்கில் பிரேசில். சைனாவோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் பார்த்தா $3,571.8 billion. சைனாவுக்கு அடுத்து ஜப்பான். ஜப்பான் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா $1,238.7 billion. ஜப்பானுக்கு அப்புறம் சுவிட்சர்லாந்து. சுவிட்சர்லாந்து வந்து $951 billion. 4th ரேங்கில் இந்தியா $686.1 trillion. இந்தியாவுக்கு அப்புறம் ரஷ்யா. ரஷ்யா வந்து $575 billion. See.